200 NS எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டுக்கான வந்து சரி பார்த்துட்ருக்கோம். அதில் டேங்க் கழட்டுற முறை பார்த்தீங்கன்னா, டேங்க் கழட்டுறனா இந்த மெத்தடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பம்பு அமுக்கி தான் கழட்டணும். இப்படி அமுக்கணும், அமுக்கி தான் இதை கழட்டணும். ஆனால் டேங்க் மாட்டும் போது இதில் இந்த இது தெரியாது. அது சொல்லிக்கலாம். இது அமுக்கனா விரியுது பாருங்கள். இதுதான் மெத்தடு. கழட்டி போடுறோம். தகவல் வந்து ஏர் ஃபில்ட்ரு கம்பெனி சைஸ் தான் போயிருக்கேன். நம்மள்ட்ட பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பாருங்கள், ஓவர் அழுக்காக இருக்குது, டஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இது கழட்டுற மெத்தடை டேங்க் மெத்தடை திருப்பி ஒரு உங்களுக்கு என்ன தகவல்னு காட்டுறேன். ஓகே, ஏன்னா அது ஒவ்வொரு அழுக்கு வண்டி சர்வீஸ்காண்டி வந்துருக்கு, பார்த்துட்ருக்கோம். சிறப்பு. வேறண்ணே அடுத்து இப்போ கழட்டி ஏர் ஃபில்ட்ரு கழிலாமா? மாற்றினேன்.